என்னை பொறுத்த வரைக்கும் பொண்ணு கொடுத்த மாமைங்க அத்தனை பேருமே மருமைங்களுக்கு அப்பா மாதிரி தான். அந்த அப்பனை தொடவும் விட மாட்டேன், தூக்கவும் விட மாட்டேன். வணக்கம் நண்பர்களே. நம்ம கொரோனா ப்ளஸ் சினிமா அப்டேட்டு இப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நியூஸ் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நம்ம இதில் வேலைக்கு நம்ம ஒரு டாபிக் பார்த்தோம்னா 2 டாபிக் பார்த்துருக்கோம். ஒன்று மனைவி அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு ஒரு விஷயத்த பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர காதல் கசக்குதையா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பார்த்தோம். ஸோ இந்த 2 விஷயம் தான் நம்ம டாப்பிக்கை விட்டு வெளியே போன விஷயம். இப்பயும் 3ஆவதாக ஒரு விஷயம் பண்ண போகிறோம். இந்த டாப்பிக்கை விட்டு வெளியே போய் ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவன் நமக்கு நிறைய உறவுகள் கொடுத்துருக்கான். ஸோ நம்ம எல்லா உறவுகளுமே சரியாக கவனிப்போம், அவங்களுக்கு தேவையானதை செய்வோம். அதேமாதிரி அவங்க நம்ம மேலே அன்பு செலுத்துவாங்க, நம்ம அவங்க மேலே அன்பு செலுத்துவோம். இப்படி பல விஷயங்கள் கரெக்டாக நடக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு உறவை கவனிக்கிறது கிடையாது. அவர் என்ன செய்வார் அப்படின்றது நம்ம இது வரைக்கும் கவனிச்சது கிடையாது. அதேமாதிரி நம்ம அவருக்கு என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்த்தது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு உறவு இருக்குது. அந்த உறவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அந்த உறவு யார் என்னன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகளை பற்றி நிறைய படம் வந்திருக்கு. அக்கா, தம்பி, அம்மா, அப்பா, சித்தி, மாமா இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு. அது அவங்க புகழை பாடுற மாதிரி இருக்கலாம், இல்லை அவங்க புகழை குறைக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த சம்மந்தப்பட்ட கேரக்டரை வச்சு படம் வந்திருக்கு. ஒரு குடும்ப படமும் வந்திருக்கு. ஆனால் மாமனார் அப்படின்னு ஒரு உறவை வச்சு எதனா படம் வந்திருக்கா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, எனக்கு நினைவு தெரிஞ்ச வரைக்கும் ஒரே படம் கொம்பன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு. என்னடா எதுக்கு தமிழ் சினிமாவை கம்பேர் பண்ணுறான்னா, நான் இருக்க ஃபீல்டுன்றதால அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நம்மளும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரே படம் கொம்பன், இந்த படம் மட்டும்தான் வந்திருக்கு. சரி, ஓகே, நம்ம என்ன தவறு பண்ணுறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்கலாம். முதல் விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம மாமனாரை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோம், அவர் சொல்கிற விஷயத்த நம்ம எந்த அளவுக்கு கேட்குறோம் அப்படின்றத ஒரு ரஃபாக ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும். அதுக்கான ஆன்சர் 0 அப்படின்றது எல்லாருக்குமே அப்பட்டமாக தெரியும். ஏன் நம்ம மதிக்க மாட்டோம், அதே சமயம் அவர் செய்கிற விஷயத்த நம்ம ஏன் ஏற்றுக்க மாட்டோம், இல்லை அவர் செய்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியலையா அப்படின்னு ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இது எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த வச்சு ஒரு 5 பாயிண்ட் சொல்கிறேன். இந்த 5 பாயிண்ட் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அல்லது கடைபிடிச்சு பாருங்கள், அல்லது அவங்க செஞ்சாங்கன்னா அதை ஒத்து கவனித்து பாருங்கள். ஸோ இந்த 5 விஷயத்த நீங்கள் உங்கள் மாமனார்கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். அதாவது இதெல்லாம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த உறவு எவ்வளோ முக்கியமான உறவு, அந்த உறவை நம்ம எங்கே வச்சுருக்கோம், அந்த உறவுக்கு நம்ம எவ்வளோ மரியாதை செலுத்த வேண்டியிருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயத்த ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். மெல்ல வளைஞ்சது ஆகாயம், உள்ளம் சிலிர்க்கிறதே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 பாயிண்ட் பார்க்க போகிறோம். என்னடா அந்த 5 பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம கவனிக்கப்படாத, அதாவது மாமனார்கிட்ட நம்ம கவனிக்கப்படாத சில விஷயங்கள், அல்லது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள், அல்லது கவனிக்க மறந்த சில விஷயங்கள், இவ்வளோதாங்க. இந்த 5 விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா, இல்லை இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா, இல்லை பார்த்தீங்கன்னா, உங்கள் கண்ணால் பார்த்தீங்கன்னா, இந்த 5 விஷயங்கள் எதனா ஒரு விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். அவர் உங்கள் மேலே வச்சுருக்க பாசம் புலப்படும். அதே சமயம் நீங்கள் அவர் மேலே எவ்வளோ அன்பு செலுத்த வேண்டி இருக்குது, அவருக்கு என்னென்னலாம் செய்ய வேண்டி இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். ஸோ இந்த 5 பாயிண்ட்டை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் மொதல் பாயிண்ட் சொல்கிறேன். மொதல் பாயிண்ட் என்னன்னா, ஒன்றுமே இல்லை, சிம்பிள். உங்களுக்கு ஒரு கஷ்டகாலம் வரும். அந்த கஷ்டகாலத்தில் உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய உறவுகள் இருக்கும், நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் சில உறவுகள் உங்களுக்கு கடமைகளை செஞ்சுட்டு போயிடுவாங்க. சில உறவுகள் உங்கள் கூடயே இருப்பாங்க. அம்மா அப்பா டிஃபால்ட்டாக எப்பயுமே இருப்பாங்க, அவங்கள தள்ளி வச்சுருங்க. அதேமாதிரி நண்பர்களும் உங்கள் கூட சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் அவங்க எது வரைக்கும் இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் கவனித்து பார்க்கணும். இந்த எல்லா விஷயத்தையும் கவனித்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு அதிகப்படியான உதவிகள் அந்த காலத்தில் செஞ்சுருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மாமனாராக தான் இருப்பார். அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ரொம்ப சிம்பிள். உங்கள் கண்ணை திறந்து பாருங்கள். நம்ம இருந்தோம், நம்ம கூட இத்தனை பேர் இருந்தாங்க, கடைசியாக நம்ம கூட யார் இருக்காங்க, நம்மளுக்கு இந்த உதவிகள்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா முக்கியமான இடத்துல மாமனார் இருப்பார். ஏன் அந்த மாமனார் நம்மகிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவர் சொல்ல மாட்டார். காரணம் என்னன்னா, நம்ம மருமகனும் நம்ம செய்கிற உதவி அவங்க ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம சமுதாயம் ஒரு கட்டமைக்கப்பட்ட சமுதாயம். இதில் மாமனார்ன்ற உறவு இப்படி தான் இருக்கணும், அவரோட ரோல் இதுதான், இந்த ரோலை ப்ளே பண்ணிட்டு அவர் வெளியே போயிடணும், இவ்வளோ தான் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மீறி அவங்க பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்குள்ள நமக்கு எதனா தப்பாக தோணுமோ, அதாவது மருமகனுக்கும் தப்பாக தோணிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த உதவிகளை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஒரு 3வது கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா அவரோட உதவி உங்களுக்கு தெளிவாக தெரியும். மருமகளுக்கு துணி எடுக்க போனோம்ல, நிம்பாண்டக்கம் துவச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த இருப்பா, இது எனக்கு, இது உமக்கு. கையை நீட்டும். இது எதுக்கு? இனிமே தலை தீபாவளிக்கு மருமக மாதிரிதான் மாமனாருக்கு ட்ரெஸ் எடுக்கணுமா, மோதிரம் போடணுமா. இது நான் சொல்லல, உமர் மருமகன் சொன்னது. என்னமோ
உன் புருஷன் வச்சா குடுமையாக இருக்குது அடிச்சா. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த செய்கிறது, நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த மற்றவங்களுக்கு செய்கிறது. இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம செய்கிறதுனா நம்ம மனைவி மூலமாகவோ இல்லை நண்பர்கள் மூலமாகவோ இல்லை நீங்களே கூட செஞ்சுக்கலாம். பட் ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த அடுத்தவங்க செய்கிறது சில பேர் தான் செய்வாங்க. நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா அம்மா அப்பா வந்து கறி சோறு எடுப்பாங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்சது என்னவோ தேடி பார்த்து செய்வாங்க. ஸோ இது வந்து யாருக்காக செய்வாங்க? தன் மகனுக்கோ மகளுக்கோ அவங்க அம்மா அப்பா செய்வாங்க. ஓகேங்களா? இது ஒரு விஷயம், அப்படியே தள்ளி வைங்க. இப்போ வந்து நீங்கள் உங்கள் மாமனார் வீட்டுக்கு போகிறீங்க, மருமகளோ யாரோ ஒருத்தர் போனீங்கன்னா அங்கே செய்கிற ஐட்டங்களை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து அது வந்து மருமகனுக்கோ இல்லை மருமகனுக்கோ வந்து பிடிச்ச ஐட்டங்கள் தான் நிறையா இருக்கும். காரணம் என்னன்னா, அவருக்கு என்ன பிடிக்குன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதாவது வந்து மருமகளாக இருந்தால் தன்னோட பையன்கிட்ட கேட்பாங்க, அதுவே மருமகனாக இருந்தால் தன்னோட மகள்கிட்ட கேட்பாங்க, என்னென்னம்மா பிடிக்கும் அவருக்கு, இல்லை என்னென்னலாம் பிடிக்குமா அவருக்கு, மருமகள் என்னென்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை போய் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. பார்த்தீங்களா? அது வந்து கடமைக்காக செய்யறதுன்னு சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது கடமை கிடையாது. ஏன் கடமை கிடையாதுன்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, ஒரு 2-3 நாள் அந்த வீட்டில் தங்கி பாருங்கள். தங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட விஷயம் புரியும். முதல் நாள் இந்த விஷயம் 3ஆவது நாள் இருக்கும். புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். முதல் நாள் இந்த விஷயம் 3ஆவது நாள் இருக்கும். ஸோ இது வந்து கடமையாக செஞ்சுருந்தா இருந்தால் நாள் படி நாள் குறையும். பட் ஆனால் முதல் நாள் இருந்த அன்பு பாசம், அதே உணவு வந்து அதே ஸ்பெஷலு, அதே மரியாதை, இது எல்லாமே 3ஆவது நாள் இருக்கும். இதெல்லாம் வந்து கடமையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த 3ஆவது நாள் குறையுங்க. ஆனால் குறையவே குறையாது, அந்த 3 நாள் தொடர்ந்து இருக்கும். ஸோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம மாமனார் வீட்டுக்கு போகக்குள்ள அங்கே என்ன செய்கிறாங்க, அதை நமக்காக என்ன செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர் உங்கள் மேலே வச்சுருக்க அன்பு பாசம் வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். 3வது விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்குறது. இந்த விட்டு கொடுக்குற விஷயத்தை வந்து எல்லாமே வந்து நார்மலாக செய்யக்கூடிய விஷயம். அதாவது வந்து நமக்கே தெரியாமல் சில விஷயங்கள் நடந்துடும், அதில் நம்ம விட்டு கொடுத்துருவோம். அது மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மனைவியாக இருந்தாலும் சரி, கணவன் இருந்தாலும் சரி, எதனா ஒரு சமயத்தில் நமக்கே தெரியாமல் சில இடங்களில் விட்டு கொடுத்துருவோம். ஆனால் வந்து இந்த விட்டு கொடுக்குறன்ற விஷயத்தில் வந்து மாமனார் எப்பயுமே நம்மளை விட்டு கொடுக்க மாட்டார். அதை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அது மருமகனோ நல்லா கவனித்து பாருங்கள். உங்கள் மாமனார் வந்து இது வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து இது வரைக்கும் வந்து உங்களை எதனா ஒரு இடத்துல விட்டு கொடுத்துருக்காரா அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். இந்த திருமணம் ஆன பிறகு அவங்கள விட்டு கொடுக்காத ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மாமனாராக தான் இருப்பார். அதை வந்து நீங்கள் உங்கள் ஓன் சிந்தனையில் நீங்கள் தான் யோசிச்சுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் நம்மளை வந்து யார் விட்டு கொடுப்பாங்க, யார் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு முக்கியமான இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் மாமனார் இருப்பார். ஸோ இதை நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். விட்டு கொடுக்காத இடத்துல மாமனார் இருப்பார். ஸோ அந்த உறவை வந்து நம்ம எவ்வளோ மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து அன்னைக்கு உங்களுக்கு புரியும். ஸோ இதை நிறைய பேர் பண்ணுறதில்ல. நீங்கள் பண்ணி பாருங்கள், இல்லை யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் புரியும். ஆசை வார்த்தை பேசவில்லை, நானும் ரோசம் பார்க்கவில்லை, என்ன காக்க தன்மானத்தை தந்து போகிறான். 4வது விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஒரு 25-28 வயசு வரைக்கும் நம்ம அம்மா அப்பா கண்ட்ரோலில் இருப்போம். ஸோ அந்த கண்ட்ரோலில் மீறி நம்ம வந்து வேற ஒருத்தருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிற நிகழ்வு இருக்குதுங்களா, அந்த நிகழ்வு வந்து யார் செய்வாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, ஒரு 25-28 வருஷம் வந்து உங்களை வந்து காப்பாற்றிருக்காங்க, உங்களை படிக்க வச்சுருக்காங்க, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுத்துருக்காங்க, உங்கள் எல்லா விஷயங்களையுமே அவங்க செஞ்சு உங்களை வந்து இன்னொருத்தருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களை நம்பி உங்களை ஒப்படைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து யார் செய்வாங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய பங்கு வந்து மாமனார். அவர் வந்து ரொம்ப சாதாரணமாக இதை பண்ணிட மாட்டார். அதை பண்ணுறதுக்கான ஒரு நம்பிக்கையை வந்து உங்கள்கிட்ட இருக்கும். அதனால தான் அவர் பண்ணுவார். ஃபஸ்ட்டு உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையால் தான் அந்த விஷயத்தை பண்ணுவார். ஸோ அந்த நம்பிக்கையை வந்து இந்த அதீத நம்பிக்கைன்னு வாங்கல, அந்த அதீத நம்பிக்கை வந்து நம்ம மேலே யாருமே வைக்க மாட்டாங்க. ஆனால் மாமனார் வைப்பார். தன்னோட மகளோ வந்து நம்ம கட்டி கொடுக்குறோம். ஸோ வந்து கட்டிக்க போகிற ஆள் வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்துப்பாங்க, இல்லை கட்டிக்க போகிற பொண்ணு வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்துப்பாங்க அப்படின்னு வந்து முழுமையாக நம்புகிற ஒரே ஆள் வந்து மாமனார் தான். நமக்கு வந்து டவுட்டாக இருக்கும், நம்ம வந்து அந்த பொண்ணை சந்தோஷமாக வச்சுருப்போமா, இல்லை அந்த பையனை சந்தோஷமாக வச்சுருப்பாங்க, நமக்கு டவுட்டாக இருந்தாலும் நமக்கு டவுட் இருக்கிற ஒரு விஷயத்த, நம்ம குடும்பத்துக்கு டவுட் இருக்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அதீத நம்பிக்கையோட இல்லை அதெல்லாம் நடக்காது, கண்டிப்பாக பத்திரமா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முழு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா அது மாமனாரால் மட்டும்தான் முடியும். ஸோ அந்த மாமனார் உறவு அங்கேயும் ஜெயிக்குதுங்க. எதனாலனா அதீத நம்பிக்கை. உங்கள் மேலே இருக்க ஒரு அதீத நம்பிக்கையால் தான் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடக்குது. திருமணம்ன்ற ஒரு விஷயம் நடக்குது. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை இல்லைனா உங்களுக்கு அந்த திருமணமே நடக்காது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அது லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, அந்த அதீத நம்பிக்கை இல்லைனா கண்டிப்பாக நடக்காது. ஸோ இந்த உலகத்திலே உங்கள் மேலே வந்து அதீத நம்பிக்கை யார் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது உங்கள் மாமனார் தான். ஏன்னா ஒரு 25-28 வருஷம் தான் வளர்த்த ஒரு உயிரை வந்து இன்னொருத்தவங்க கையில் கொடுக்குறதுன்னு வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அது உங்களுக்கு நடக்கக்குள்ள அது புரியும். ஸோ இந்த விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு கொஞ்சம் மரியாதை அன்பு செலுத்தலாம்.
அதை தவிர்த்து 5வது ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட் வந்து யாரும் செய்ய மறுக்கிற பாயிண்ட்டு, ஆனால் ரொம்ப சிம்பிளான பாயிண்ட்டு. ஒன்றுமே இல்லை, ஒரு டூர் போடுங்க உங்கள் குடும்பத்தோட. உங்கள் குடும்பம், உங்கள் மாமனார் குடும்பம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இங்கேருந்து ஒரு டூர் போங்க, ஒரு லாங் டூர் போங்க. அந்த லாங் டூரில் கவனிங்க, நமக்கு வந்து எத்தனை தாடி வந்து நம்மக்கிட்ட வந்து நம்ம உறவுகள் வந்து கேட்குறாங்க, உனக்கு என்ன வேணும், நீ என்ன சாப்பிட்ற, இல்லை என்ன பண்ணுற, என்ன பண்ணணும்னு ஆசையாக இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள். அதான் வந்து உனக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்குறாங்கன்னு சொல்லி நோட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து உங்கள் மாமனாராக தான் இருக்கும். அது மருமகனாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, அந்த டூர் போயிட்டு வர வரைக்கும் உங்கள் மேலே ஒரு கேர் இருக்கும். அந்த கேரை வந்து காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணும், இல்லை இது பண்ணலாமா, இப்படி போகலாமா, இல்லை நம்ம வாங்கலாம் இங்கே போயிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து மாமனார் தான் அவங்கள்ட்ட சொல்லுவார். அந்த டூரில் நிறையா பேசுகிறவங்களும் அவங்கள தான் இருப்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரு லாங் ட்ராவல் உங்களுக்கு புரியும். ஸோ இந்த லாங் ட்ராவல் இது வரைக்கும் எத்தனை பேர் போயிருப்பீங்கன்னு தெரியாது. போகிறோன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொரோனாலாம் முடிஞ்ச பிறகு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் மாமனார் மேலே இருக்க அன்பு பாசம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 5 பாயிண்ட் சொல்லிட்டேன். ஸோ அந்த 5 பாயிண்ட் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லைனா கடைபிடிச்சு பாருங்கள். இல்லைனா கொஞ்சம் உங்கள் 3வது கண்ணால் பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே உங்கள் மாமனார் வந்து உங்கள் மேலே எவ்வளோ வந்து அன்பு வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் தெரியும். நீங்கள் அவருக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தெளிவாக புலப்படும். ஸோ இந்த உறவை நம்ம மதிக்கலாம். நம்ம வந்து கவனிக்கப்படாத பல உறவுகளில் இந்த மாமனாரும் ஒன்று. ஸோ இப்போலேருந்து அந்த உறவை நம்ம கூட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அந்த 100% உறவு ஒரு வட்டத்துக்குள்ளே அவரை கூட சேர்த்துக்கிட்டு நம்ம பயணிப்போம். விழுந்த போதும் வீழ்ந்திடாத கீத சொல்கிறான், கட்டுப்படுத்துற கண்ணீர முட்டி கசியுது தன்னால. நம்ம வந்து நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ரஞ்சித். பாய். வெள்ள வளைஞ்சது ஆகாயம், உள்ளம் சிலிர்க்கிறதே. 100 தலைமுறையானாலும் சொந்தம் இது போல் வாராதே. என்னதா தலை தீபாவளிக்கு மருமகளுக்கு துணிமணி எடுக்க போனோம்ல, நீ பாட்டுல